இந்த வெயில் காலத்தில் நம்ம அதிகமாக நம்ம லவ் பேர்ட்ஸ்க்கு கீரை வகைகளை சேர்த்துக்கணும். முக்கியமாக தலை சத்து. இந்த தலை சத்தை நம்ம வாரத்துக்கு ஒரு 3 வாட்டி இல்லை 2 வாட்டி நம்ம கண்டிப்பாக அதோட உணவை நம்ம சேர்த்துக்கிட்டோன்னா நம்ம லவ் பேர்ட்ஸ் நல்ல ஒரு ஆரோக்கியமாக வளரும். எந்த ஒரு ஹீட்டு அதை தாக்காமல் இருக்கும். ஸோ நிறைய லவ் பேர்ட்ஸ் இந்த வெயிலில் ஹீட்டால் இறக்குற நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம பேர்ட்ஸை நம்ம தான் பார்த்துக்கணும். ஸோ அதுக்காக தான் இன்றைக்கி நம்ம கீரை வகையில் தரப்போகிறோம். இன்றைக்கி நான் தர கீரை தண்டுக்கீரை. இந்த தண்டுக்கீரை வீட்டிலே நான் வளர்க்குறேன். ஸோ அதை தான் நான் பறித்து இன்றைக்கி நான் தரப்போகிறேன். அதுதான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க.